பகல் முழுக்க கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நைட் நம்ம சாப்பிட்டு தூங்கின உடனே தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி வறட்டிருமல் வரும்போது ஒரு பெஸ்ட் ரெமெடி தான் பார்க்க போகிறோங்க. வெல்கம் டு மகா ரெசிபி. ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு சுத்தமான மிளகு எடுத்துக்கோங்க. ஒருவேளை பொட்டுக்கடலை இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதே ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு அரிசியோ அல்லது பச்சரிசி எந்த அரிசி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அரிசி மிளகு அல்லது பொட்டுக்கடலை மிளகு இதுதாங்க காம்பினேஷன். நைட்டு தூங்கும் போது தொடர்ந்து இரும்பிக்கிட்டே இருப்போம்னா அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இந்த அளவு பெரியவங்க சாப்பிட்றதுக்கான அளவு. சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் மிளகை எடுத்துட்டு ஒரு 5-6 மிளகை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த பொட்டுக்கடலையும் மிளகையும் கலந்த ஒரு கலவை இருக்குல்லையே, அதை எடுத்துட்டு நீங்கள் வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு முழுங்கும்போது உங்களுக்கு உடனே சரியாக போயிடும். மிளகை முழுங்கக்கூடாது, நல்லா மென்று சாப்பிடணும். அப்போ தான் இந்த மிளகுல உள்ள காரம் தொண்டைக்கு நல்லா இதமாகவும் இருக்கும். உடனே தண்ணியும் குடிக்கக்கூடாது. நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நீங்கள் தண்ணி குடிச்சிக்கோங்க. வெதுவெதுப்பான தண்ணி குடிச்சிட்டு நம்ம நல்லா தூங்கும்போது சுத்தமாக நமக்கு இருமலே வராமல் நிம்மதியாக நம்மளால் தூங்க முடியும். ஒருவேளை பொட்டுக்கடலை இல்லாத சமயத்தில் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அரிசி இருக்குல்லையே, நம்ம அதோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். எந்த அரிசி வேணாலும் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ நம்ம அதே போல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசியும் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம் இல்லையா, இதை வாயில் போட்டு நல்லா மென்று முழுகணும். இந்த மாதிரி பெரியவங்க ஈஸி சாப்பிட்ருவாங்க. ஆனால் சின்ன குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க இல்லையா. சின்ன குழந்தைக்கு மிளகோட குவான்டிட்டி கம்மி பண்ணிக்கணும். ஆனால் மிளகை மென்று சாப்பிடாம அப்படியே முழுகிடுவாங்க இல்லையா. ஸோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான டிப்பு தாங்க இது. இப்போ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையும் ஒரு 1/4 கப் அளவுக்கு மிளகு ரெண்டுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வானலில் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு லைட்டாக சூடானாலே போதும். ரொம்ப வாசனை வர அளவுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. லைட்டாக வறுத்தாலே போதும். இப்போ நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு ட்ரையான மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சதுக்கப்புறம் ஒரு பாட்டிலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போ ஜஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணி சின்ன குழந்தைங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சிடலாம். மதியம் சாப்பிடும்போதோ அல்லது நைட்டு சாப்பிடும்போதோ நம்ம குழம்புலாம் ஊற்றி சாப்பிடுவோம். அதுக்கு முன்னாடி சூடான வெள்ளை சாப்பாட்டில் இந்த மாதிரி இந்த பவுடரை சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்சமாக நெய் விட்டு நல்லா பிசைஞ்சிட்டு உருண்டையாக உருட்டி குழந்தைகள்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லுங்கள். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ரெமடியும் கூட இது. சளி சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, த்ரோட் இன்ஃபெக்ஷன், ட்ரை காஃப் இருக்கும்போது இந்த மாதிரி தினமுமே மதியம் சாப்பிடும்போது ஒரே ஒரு உருண்டையோ அல்லது 2 உருண்டையோ நீங்கள் சாப்பிட வச்சாலே போதும். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பியும் சாப்பிடுவாங்க. நெய்யெல்லாம் போட்டுக்கொள்ள ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக இந்த மாதிரி சாப்பிட்டு வரலாங்க. டெய்லியுமே மதியம் நீங்கள் சாப்பிட்றதுக்கு குழம்பெல்லாம் ஊற்றி நம்ம சாப்பிடுவோம்ல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனாக அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2-3 உருண்டை நீங்கள் சாப்பிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வழக்கம் போல் குழம்போ ரசம் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு வரலாங்க. இந்த மாதிரி பனிகாலமாகட்டும் மழை காலத்தில் தொடர்ந்து சளி சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ த்ரோட் இன்ஃபெக்ஷன் வறட்டிருமல் வரவங்களாம் இருந்தீங்கன்னா இந்தமாதிரி டெய்லியுமே நீங்கள் சாப்பிட்டு வரலாம். நல்ல ஒரு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். சின்ன குழந்தைங்க பகல் முழுக்க நார்மலாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனால் நைட்டு சாப்பிட்டு படுத்த உடனே தொடர்ந்து இரும்பிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த நம்ம ரெடி பண்ண இந்த பொட்டுக்கடலை மிளகு பொடி இருக்கு இல்லையா, இதுலேருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட சுத்தமான தேன் ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ண இந்த கலவையை நம்ம சாப்பிட வச்சாலே போதுங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். அதுவும் நைட்டில் தூங்குறப்ப வரக்கூடிய வறட்டிருமலுக்கு ஒரு பெஸ்ட் ரெமடியாக இருக்கும். தொடர்ந்து இரும்புறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதமாகவும் இருக்கும். சாப்பிட்ட உடனே தண்ணி குடிச்சிடக்கூடாது. ஒரு ரெஸ்ட் டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு வெதுவெதுப்பான தண்ணி குடித்தாலே போதும். சூப்பராக தூங்குவாங்க. நிம்மதியாக தூங்குவாங்க. சுத்தமாக இரும்பலே வரவே வராது. ஒரு பெஸ்ட் ரெமெடி தாங்க இது. பொட்டுக்கடலைக்கு பதில் நம்ம அரிசி யூஸ் பண்ணும்போது அரிசி நல்லா பொரிய அரிசி அளவுக்கு நல்லா வறுத்துட்டு அது கூட மிளகு சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறம் பவுடர் பண்ணி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலே போதுங்க. எப்போல்லாம் இரும்பல் வருதோ அந்த சமயத்தில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ட்ரை காஃபுக்கான ஒரு பெஸ்ட் தீர்வு தாங்க இது. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணிங்கன்னா ஃபர்தராக நான் போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தேங்க்யூ.